Hi friends, welcome to Yugan Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான சுவையான ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கான ஒரு மீட் ரெசிபி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மீன் சாப்பிடுறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மீனை தினமும் சாப்பிட்டு வரும்போது நம்ம உடலுக்குள்ள விட்டமின் டி, புரதம், கால்சியம் அதிகமாக கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய்க்கும் இது ஒரு மருந்தாக இருக்குது. நம்ம மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நம்மளோட சருமம் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மீனில் ஒரு சூப்பரான ரெசிபி செய்யலாம் வாங்க. எப்படி செய்கிறதுன்னு கிச்சனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சில்லி மீன் பச்சடி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பவுலில் குட்டி குட்டி பீஸாக மீனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு க்ரீன் சில்லி, கொத்தமல்லி, புதினா அதை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்குங்க. இப்போது கிரைண்ட் பண்ண இந்த பேஸ்ட்டை நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் கூட சேர்த்துக்கலாம். எங்கள் ஏரியாவில் நெய் வஞ்சிர மீன் தான் கிடச்சிச்சு. உங்கள்கிட்ட எந்த டைப்பான மீனாக இருந்தாலும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது அப்படியே நல்லா ஒரு 1/2 hour ஊற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் வாங்க. இப்போது நல்லாவே 1/2 hourக்குள்ளே ஊறிடுச்சு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு மண் சட்டியில் ஜஸ்ட் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் விட்டுக்குங்க போதும். உங்கள் வீட்டில் பேன் இல்லைன்னா கடாய் இருந்தால் அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேனில் செய்யும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கலவையை ஒன்றோட ஒன்றா சேர்த்துக்குங்க. இதை ரொம்பவே சிம்மில் வச்சு பொரிக்க விடுங்க. ஏன்னா இதோட கலர் கொஞ்சம் கூட மாறக்கூடாது. இப்போ இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு ஒரு 20 minutes வேக வைக்கலாம் வாங்க. ரொம்பவே இதமான சூட்டில் வச்சு இதை வேக விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட், சூப்பரான சுவையான சில்லி மீன் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இதோட கலர் கொஞ்சம் கூட மாறலை. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இன்றைக்கி ஒரு பியூட்டி டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மஞ்சள் தூள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்பவே முக்கியமான ஒன்றாக இருக்குது. அதில் நம்ம எப்படி அழகாகலான்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் தூள் கூட ஒரு டேபிள் ஸ்பூன்
தயிரை விட்டுட்டு நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அப்ளை பண்ணிட்டு போனோன்னா முகம் ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.